Hello friends, welcome to Chettinadu Food Zone. இன்னைக்கு வீடியோவில் கிறிஸ்பி அண்ட் டேஸ்டான ஆனியன் போண்டா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் கமெண்ட்ஸையும் சொல்லுங்கள். அப்கமிங் வீடியோஸில் என்னென்ன டிஷ்ஷஸ்லாம் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ இது எப்படி பண்ணுறது நம்ம பார்க்கலாம். இப்போ நான் அதுக்கு 2 பெரிய வெங்காயத்தை வந்துட்டு தின்னாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இது கூட நான் கருவேப்பிலை நல்லா ஃபைனாக நான் கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை நிறையா சேர்த்தா தான் அதோடய ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் கொத்தமல்லியும் பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கேன். ஃபஸ்ட்டு அதை நல்லா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நொறுங்க அதை பிசைஞ்சு விட்டால் தான் அதில் இருக்க தண்ணிலாம் ஃபஸ்ட்டு வெளியே வரும். அதுக்காக ஃபஸ்ட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். நான் எந்த அளவுக்கு மெஷர்மெண்ட்ஸ் போடுறேன் அப்படிங்கிறதெல்லாம் டீட்டெயிலாக உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸுக்கு தரேன். வேணுங்கிறவங்க செக் பண்ணிக்கோங்க. இது கூட கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துட்டு கடலை மாவு சேர்த்துக்கிறேன். ஃபஸ்ட் நம்ம அதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அந்த வெங்காயமும் இந்த மாவும் சேரணும், அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கிறோம். இது கூட கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துருக்குறேன். இது கூட கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா, இது ஆப்ஷனல் தான், வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது கூட நல்ல ஹீட்டான ஆயில் உங்கள் கை பொறுக்கிற அளவுக்கு பார்த்துக்கோங்க. அது ஒரு கரண்டி சேர்த்துருக்கேன். பார்த்துக்கிட்டு நீங்கள் கை வச்சுங்க, இல்லைன்னா சுடும். அதனால் லைட்டாக சுடும், நீங்கள் அந்த கை பொறுக்க லைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. இப்போது தேவைப்பட்டால் மட்டும் லைட்டாக தண்ணி தெளித்து இந்த அளவுக்கு அதை எடுத்துக்கணும். இந்த பேட்டரில் உருண்டை பிடிக்கிற அளவுக்கு வர்ற மாதிரி. உங்களுக்கு பெரிய பெரிய போண்டாவாக வேணும் அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல போர்ஷன்ஸ் எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சம் குட்டியாக மீடியமாக தான் போடுறேன், அதனால் நான் சின்னதாக எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அந்த சைஸ்க்கு நீங்கள் எடுத்துக்கோங்க மாவு. இந்த அளவுக்கு நல்லா ரொம்ப திக்காக உருட்ட வேணாம், ஜென்டலாக உருட்டிட்டு நல்லா எண்ணெய் சூடாக இருக்கும்போது நீங்கள் இது மாதிரி போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். உடனே திருப்பி விட்டுறாதீங்க, ஒரு சைடு நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா 2 சைடு நல்லா திருப்பி போட்டு இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். ஃபைனலி நம்மளோட ஆனியன் போண்டா ரெடி. ஈவினிங் டயத்தில் டீயோட சர்வ் பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். குக்கிங் இஸ் அ நாட் ஹாப்பி குக்கிங். மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. தேங்க்யூ.